நிறைய பேருக்கு பொல்யூஷன் பிரச்சனையினால நுரையீரல்ல டஸ்ட் ஃபார்ம் ஆகி ஆஸ்மா, வீசிங், காஃபு, கோல்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கலாம்னா இந்த வேலிப்பருத்தி தான். இந்த வேலிப்பருத்தி பார்த்தீங்கன்னா இது வேலி ஓரங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். இந்த தலையை பொடியாக்கி ரெகுலராக கன்சியூம் பண்ணி சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா ப்ரோங்கோ டைலேட் இருந்தோம், ப்ரோங்கைட்டில் பிரச்சனை, அதாவது ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க, நெஞ்சு சளி சொல்லுவாங்க, நெஞ்சில் சளி கட்டுறது, கோலை கட்டுறது, ட்ரை காஃபாக மாறுறது, ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டினியூவாக இதை எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து நிறைய விடுபடலாம். அப்படி கிடைக்காதவங்க நம்ம இயல்வேதா வெப்சைட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நேச்சுரல் டிப்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இயல்வேதா பேஜை ஃபாலோ பண்ணிக்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.